வெல்கம் டு லேர்ன் நேச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணிருங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸும், நான் சொல்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட வேகமா வரும். அதனால சப்ஸ்கிரைப். சரி, வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். என் பேர் தான் சிவனேசன். உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்திருக்கேன். காப்ளின்ஸ் என்ன, நிறைய கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் இருக்கும். இந்த காப்ளின்ஸ் பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பக்கா சுயநலவாதி. நம்ம கிட்ட இருந்து நிறைய காசு ஆட்டையை போட்டு ஒரு மோசமான கிரியேச்சர். இந்த காப்ளின்ஸ் ஸ்டோரிலாம் யூரோப்ல தான் ஆரிஜினேட் இருக்கு. ஆனா நம்ம இந்த வீடியோல காப்ளின்ஸ் பத்தி பார்க்க போறதில்ல. ஆனா இருந்தாலும் இந்த காப்ளின்ஸ் பத்தி இந்த வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இந்த காப்ளின்ஸ கடவுளா வணங்கி பார்த்திருக்கீங்களா? இந்த காப்ளின்ஸ பேயா நினைச்சு நிறைய மக்கள் தெரிச்சு ஓடுனதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு கொரியன் பேஸ்டு mythology. வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொரியால இந்த காப்ளின்ஸ் டொக்காபின்னு சொல்றாங்க. ஒரு காப்ளின் மாரி ஒரு வகையை சேர்ந்ததுதான் இந்த டொக்காபியும். இந்த டொக்காபியை நிறைய பேர் வணங்கிட்டு வராங்க. இந்த டொக்காபி ஒரு ஆண் சொல்றாங்க. இந்த டொக்காபியோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டொக்காபி அதை பிரிச்சு பாத்தீங்கன்னா லிட்டரலி உங்களுக்கு என்ன அர்த்தம் வரும்னா, மென் ஃபயர் சீட்னு வரும். ஆமாங்க, மென் ஃபயர் சீட்னு வரும். இந்த டொக்காபியை அதனால நிறைய பேர் வணங்கிட்டு வராங்க. சீடா இருக்குல்ல, சீடு, அதனால நிறைய பேருக்கு இது ஃபார்ச்சுனை தரும், காசை தரும், அது மாதிரி நிறைய நல்லது செய்யணும். இந்த டொக்காபிய கொரியால உள்ள சில மக்கள்கள் வணங்கிட்டு வராங்க. அதே மாதிரி சில மக்கள்கள் இதை பார்த்து தெரிச்சு ஓடுறாங்க. என்னடா இதை பத்தி ஏன்டா தெரிச்சு ஓடுறாங்க, நமக்கு அதிர்ஷ்டத்தை தானே தருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தப்பு. இந்த டொக்காபி பேய விரட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள நோயை உண்டாக்குறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நோயை, ஆமா, இந்த டொக்காபி ஒரு மோசமானது. நிறைய பில்லி சுனியங்கள்லாம் வைப்பாங்கல்ல மந்திரவாதிகள், அவங்கள அந்த டொக்காபியை உருவாக்குவாங்களாம். எப்படி உருவாக்குவாங்கன்னா, கொஞ்சம் பண்ணியா தான் இருக்கும், சிரிச்சிடாதீங்க. இந்த பழைய இரும்பு துரும்புலாம் பழைய வீட்டுல இருக்கும்ல, பேர்ச்சம்பளத்துக்கு போகும்ல, அது மாதிரி பழைய ஐட்டத்துல இருந்து நம்ம மனுஷ ரத்தத்தை சிந்தி அதுல இருந்து இந்த டொக்காபி உருவாக்குவாங்களாம். உருவாக்கும் போது ஒவ்வொரு டொக்காபியும் ஒவ்வொரு விதமா இருக்குமா. இந்த டொக்காபியெல்லாம் நம்ம மேல ஏவி விட்டுருவாங்களாம். அப்படி ஏவும் போது நமக்குள்ள நிறைய நோய்கள், நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துருமா. இதுக்கு தீர்வு அந்த மந்திரவாதி கிட்ட தான் இருக்கு. அவங்க தான் திரும்பி இதை சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு கொய்யால மைத்தாலஜி ஓடிட்டு இருக்கு. அதனால இந்த டொக்காபியை பத்தி நிறைய பேர் பயந்து விடுறாங்க. ஆனா நிறைய பேர் பயப்பட மாட்டேங்கிறாங்க. சில பேர் இதை வணங்குறாங்க. கொஞ்சம் விசித்திரமா தானே இருக்கு. இதையும் தாண்டின ஒரு விசித்திரம் என்னன்னா, இந்த டொக்காபியை கூட பழைய ராஜா, கொரியால வாழ்ந்த ராஜாலாம் இது கூட சண்டை போடுவாங்களாம், ரஸ்லிங் போடுவாங்களாம். எதுக்கு ரஸ்லிங் போடுவாங்கன்னா, ஏன் இந்த டொக்காபியோட ரஸ்லிங் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது அப்பதான் அவங்களோட வீரத்தையும் அவங்களோட சக்தியும் காட்டுற மாரி இருக்குமா. அது மாரி காட்டும் போது அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்களாம் பொண்ணுங்களை. யாராச்சும் அவங்கள அந்த கூட்டத்துல யாராச்சும் அவங்கள பிடிச்சி போயிடுமா, அவங்க அவங்க கூட மேரேஜ் பண்ணிப்பாங்களாம். ஒரு பேசிக் ஸ்டோரி, இது மாரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பத்தியும் ஒண்ணு இல்லை. ஆனா இதுல என்ன பண்ணினா, இந்த டொக்காபி கூட சண்டை போடுவாங்களாம். சண்டை போடுறவங்க எல்லாருமே ஜெயிச்சிருவாங்களாம். இந்த டொக்காபி எப்போதுமே தோத்து போமா. ஏன்னா இந்த டொக்காபிக்கு ஒரு கால் தான் இருக்குமா. எப்ப ஒரு கால் இருக்குன்னா, சண்டை போடும் போது மட்டும் இதுக்கு ஒரு கால் இருக்குமா, மத்த நேரத்துல 10 கால் இருக்குமா. இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சண்டை போடும் மட்டும் ஒரு கால் இருக்குமா, மத்த நேரத்துல 10 கால் இருக்குமா. விசித்திரமா இருக்குல்ல. இந்த டொக்காபி ஒரு மோசமான கிரியேச்சர்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில பேர் நல்ல கிரியேச்சர்னு சொல்றாங்க. சரி, இந்த டொக்காபிலாம் பேசிக்கலி ஒரு சாவா வரம் பெற்றதுன்னு சொல்லலாம். ஆனா இந்த டொக்காபிக்கு அது பிடிக்காது. இதுக்கு மரண வேணும்னு எதிர்பார்க்கும். அதனால இதுக்கு என்ன பண்ணணும்னா, அது யாராச்சும் ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கணுமா. ஆனா இந்த பொண்ணு செத்து போயிடுவாங்களாம். இந்த டொக்காபியும் செத்து போயிடுமா. இது எதிர்பார்க்கறது அதுதான். 2 பேருமே செத்து போடணும். அதுதான் இந்த டொக்காபியும் எதிர்பார்க்கும். அதனால இதை பார்த்து நிறைய பேர் பயந்து ஓடுவாங்க. இந்த டொக்காபியை வேணும்னு விரும்பி நிறைய பேர் போவாங்க. அதே மாதிரி தெரிச்சு ஓடுவாங்க. இந்த டொக்காபி பல விதமான உருவங்கள்ல இருக்குமா. தொப்பி போட்டுட்டு இருக்குமா, அழகா இருக்குமா, கையில மந்திரக்கோள் வச்சிருக்குமா, சிலது கியூட்டா இருக்குமா, சிலது மோசமா இருக்குமா, சிலது பயங்கர கொடூரமா இருக்குமா, அதோட உருவத்தை எப்படி வேணா மாத்திக்குமா, மறைஞ்சு போகுமா. இது மாதிரி நிறைய மைத்தாலஜி இருக்கு. ஆனா பேசிக்கா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இது ஒரு காப்ளின் மாதிரி. இப்பதான் பேர் வச்சிருக்காங்க, காப்ளின் சொல்றாங்க. கொரியன் காப்ளின் சொல்லுவாங்க இந்த டொக்காபியா. சரி, இந்த காப்ளினோட ஸ்டோரி எங்க இருந்து ஆரிஜினேட் ஆனிச்சுன்னா, கொரியால இருந்து ஆரிஜினேட் ஆயிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனா இந்த காப்ளின் பேரு எப்படி இதை உருவாக்கியிருக்காங்கன்னா, யூரோப்ல தான் உருவாக்கியிருக்காங்க. யூரோப்ல யாரோ ஒருத்தர் இந்த காப்ளின்ஸ் எல்லாம் மண்ணுக்கு அடியில இருக்கு, நிறைய காசெல்லாம் அட்டையப்படும், ஒரு பக்கா சுயநலவாதி, நமக்கெல்லாம் கெடுதல் செய்யணும் அப்படின்னு ஒரு ஃபேரி டெய்ல் கதை எழுதியிருக்காரு காப்ளின்ஸை பத்தி. அங்க இருந்தா காப்ளின்ஸ்னு பேர் நமக்கு வந்துச்சு. ஆனா கொரியால இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு டொக்காபின்னு ஒரு பேரு.
டொக்காபியும் கிட்டத்தட்ட ஒரு காப்ளின் மாதிரி தான். நம்மகிட்ட இருந்து காசு ஆட்டையை போடும், நமக்கு நல்லது செய்யும், நமக்கு கெட்டது செய்யும், எல்லாத்தையும் செய்யும். ஒரு கடவுள் சொல்லலாம், ஒரு பேயின்னு சொல்லலாம், ஒரு கியூட்டான கிரியேச்சர்னு சொல்லலாம், அதே நேரத்துல ஒரு மோசமான அரக்கன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். இந்த ஸ்டோரி எல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, இப்ப நீங்க நிறைய ஃபேண்டசி கதை கேட்டீங்கன்னா உங்களோட பிரெயின் பவர் அதிகமாகும், உங்களோட கிரியேட்டிவிட்டி அதிகமாகும். இதுமாரி நிறைய பேய் கதைகள் அப்புறம் தேவதைகளோட கதைகள்லாம் கேட்டீங்கன்னா உங்களோட கிரியேட்டிவிட்டி அதிகமாகுமா, உங்களோட திங்கிங் ஸ்டைல் மாறுமா. சைக்காலஜிஸ்ட் இதை பத்தி எழுதியிருக்காங்க. உங்க மசூலும் கொஞ்சம் மாடிஃபை ஆகுமா. அதனாலதான் இது மாதிரி ஸ்டோரிலாம் உடனே நம்ம சேனல்ல போடலான்னு இருக்கேன், உங்க நல்லதை கருதி. அதனால இது மாதிரி நிறைய ஃபேண்டசி ஸ்டோரிலாம் கேளுங்க. உங்க மைண்டை எப்போதுமே ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கோங்க. சரி, யாருமே எப்போதுமே மறக்காதீங்க. என்னதான் கவலை இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு ஜாலியா இருங்க, எப்போதுமே ஹாப்பியா இருங்க, அப்புறம் எப்போதுமே ஹெல்த்தியா இருங்க. சரி, இது மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரியோட நாளைக்கு உங்களை பார்க்க வரேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாடம்.